ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷாப்ல நெக்ஸ்டா பார்க்கக்கூடிய மோட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் விஞ்சு தான் பார்க்க போறோம். எலக்ட்ரிக் விஞ்சுனா எங்க யூஸ் பண்றாங்க பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா? சிவில் ஒர்க்ல வந்து பில்டிங் மேல ஒரு கூட்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணக்கூடிய மோட்டர் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த மோட்டர் வந்து எப்படி இருக்கும், அது எங்கெங்க யூஸ் பண்ணலாம், எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், அதோட ஸ்பெக் என்ன டீட்டெயிலாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சார், இந்த மோட்டரோட ஸ்பெக் பற்றி சொல்கிறீங்களா? இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க? சார், இப்போ இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான வந்து உங்களுக்கு வந்து 40 மீட்டர் ரோப் வரக்கூடிய மிஷின் இருக்கு, 50 மீட்டர் வரக்கூடிய மிஷின் இருக்கு. மொத்தம் 2 மிஷின் பிளேஸ் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? ரெண்டுமே வந்து வித்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்டில் டைப் தான். இது வந்து ஓகே. லிவர்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து இந்த மோட்டர் வந்து இந்த கிளச் மோட்டர்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே கிளச் மோட்டர் தான். இப்போ இதுக்கு வந்து 2 மோட்டர் வச்சிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மாடல். இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்தக்கூடிய நியூ மாடலு, இது வந்து ஓல்டு மாடல். சரிங்களா? இந்த ஓல்டு மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப்பு வந்து 50 மீட்டரில் உங்களுக்கு வந்து 8 mmல ரோப் வரும். 50 மீட்டர் ரோப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 165 அடி ரோப் வந்து இந்த ட்ரம்மில் இருக்குங்க. சரிங்களா? இதோட மோட்டரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3 HP கெப்பாசிட்டி. இது வந்து உங்களுக்கு வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 கிலோ உங்களுக்கு வந்து லிஃப்ட் பண்ணும். மொத்தம் இதில் வந்து 2 ஆப்ஷன் இருக்குது. சிங்கிள் ரோப்பில் யூஸ் பண்ணால் அதோட பாதி வெயிட்டு, அதுவே நம்ம வந்து டபுள் ரோப் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரோப் புள்ளி போட்டு யூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ஃபுல் வெயிட். சரிங்களா? இதில் வந்து மோட்டர் சீக்கிரம் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வேண்டி டபுள் சைடு நமக்கு வந்து இந்த கூலிங் ஃபேன் கொடுத்துருக்காங்க. அதுபோக மோட்டர் வந்து என்ன வோல்டேஜில் ரன் ஆகுது அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த வோல்டேஜ் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸில் யூஸ் பண்ணக்கூடிய மோட்ரு. இதை வந்து நம்ம வந்து கூட்ஸ் லிஃப்ட் ஆகட்டும், பில்டிங் மேலே வந்து இந்த செங்கல் மணல் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வந்து இன்னைக்கு நிறைய லேபர் காஸ்ட் இருக்குது, அதை வந்து நம்ம ஈஸியாக எப்படி கம்மி பண்ணுறாங்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி மோட்டர் வாங்கி வச்சு லேபர் காஸ்ட் வந்து நம்ம ஈஸியாக கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து ஓன் பில்டிங் யூஸ் பண்ணுறவங்களும் நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அது போக வந்து பெரிய பெரிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சிவில் இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், இல்லை ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்க மேஸ்திரி மாதிரி ஆகட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மோட்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லேபர் காஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 பேர் வந்து லேபர் வச்சுருக்காங்களா, இந்த மோட்டர் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 2 ஆள் போதும். ஒருத்தர் வந்து லோட் பண்ணுறதுக்கு, ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து வேலையை வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒருத்தர் 10 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை வந்து இந்த மிஷின் வந்து ஒரு 2 மணி நேரத்தில் வந்து பண்ணிடுவாங்க. ஈஸியாக வந்து உங்களுக்கு சிம்பிளாக முடிச்சு கொடுத்துரும். ஓகே ஓகே சார், இப்போ 2 மாடல் மோட்ரு காட்டினீங்க, அதில் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குதுல்ல? சார், இப்போ ரெண்டுமே பார்க்க ஒரே மாடல் மாதிரி உங்களுக்கு தோணுது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இந்த கீர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கீர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாண்டிங் கீர் பாக்ஸ், வெர்டிக்கல் கீர் பாக்ஸாக இருக்குது. ஓகே. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா அப்படியே வருங்க, ஸ்லிப்பிங் மோட்ல இருக்கு பாருங்க, அது ஸ்டாண்டெல்லாம் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பர் கியர் வரும், இதில் வந்து உங்களுக்கு ஹெலிக்கல் கியர் வரும். இது போக இந்த ரோப் வந்து வெளியே ஜம்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து இதில் வந்து ரோலர் எதுவுமே கொடுக்கல. சரிங்களா? இதில் பாருங்க, கொஞ்சம் இந்த பக்கம் வந்து கவர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து வித் ரோலர் வருது. இந்த ரோலர் இருக்கிறங்காட்டிக்கும் ரோப் வந்து உங்களுக்கு வந்து அன்இவனாக போகாமல் இருக்கும், ஒன் சைடு வெளியே ஜம்ப் பண்ணாலும் இறங்கிக்கும். ஆமாம். அது போக வந்து 2 கூலிங் ஃபேனு, இந்த ஆப்ஷன் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான். இதில் மெயினாக டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரோப்போட குவாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து 40 மீட்டரு, இதில் 50 மீட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோப்புக்கு வந்து ஆயிலோ பின்ன அந்த கிரீஸ் எதுவுமே போட தேவையில்லை. இது வந்து அன்கேல்வன் ரோப்பு. இந்த ரோப்பு இது வந்து ஒரு கேல்வனைஸ் ரோப்பு, இதுக்கு நம்ம எதுவுமே போட தேவையில்லை. ஆனால் இந்த ரோப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வேணா என்ன பண்ணிக்கலாம், ஆயில் கிரீஸ் எதுவும் போட்டுக்கலாம். ரோப் வந்து சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். மற்றபடி பார்க்கக்கூடிய 2 கூலிங் ஃபேன் ஆகட்டும், உள்ள வர மோட்டர் ஆகட்டும், ட்ரம் ஆகட்டும், இந்த ஃப்ரேம், இதெல்லாமே வந்து சேம் தான். கீர் பாக்ஸ் மெயினாக மோட்டருக்கு வரக்கூடிய அந்த கீர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மாடலுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. சரிங்களா? சார், இந்த பில்டிங் மேலே ஏற்றலான்னு சொன்னீங்க, அது இந்த மோட்டர் எப்படி வச்சு யூஸ் பண்ணுவீங்க? சார், இப்போ வந்து நம்ம வந்து வெறும் மோட்டர் மட்டும் தான் வச்சிருக்கோம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்துடும். ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 360 டிகிரி வந்து ரொட்டேட் ஆகும். இந்த ஸ்டாண்டு எப்படி இருக்கும், அது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற வீடியோ வந்து நம்ம வந்து உங்களுக்கு வாங்க, நம்ம வேர் ஹவுஸ்ல இங்கே வைக்கக்கூடிய ஸ்பேஸ் இல்லை, வேர் ஹவுஸ் போகலாம், அங்கே வந்து எல்லாமே ஃபிட்டிங்லேயே இருக்கு. அதை நான் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி அங்கே வச்சு எல்லாமே டீட்டெயிலாக காட்டிடலாம். சரி, ஓகே, அப்போ அங்கே போய் பார்த்துக்கலாம். ப்ரோ, நீங்கள் சொன்ன ஸ்டாண்டு இதுதானே? சார், இதான். ஆமாம், இதாங்க அந்த ஸ்டாண்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 360 டிகிரி வந்து ரொட்டேட் ஆகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, ஸ்ப்ரிங் இருக்கு. ஸ்ப்ரிங்கை மட்டும் எடுத்து விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிக்கும், ஃபுல்லாக ரொட்டேட் ஆகிக்கும். ஆமாம். இங்கே வந்து பாருங்க, ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, நம்ம வேர் ஹவுஸ் வந்திருக்கோம். ஓகே, அதனால உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். இது வந்து இப்போ எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்துடலாங்க. ஓகேங்கண்ணா, இது எப்படி ஆப்ரேட் பண்ணுங்க? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப் டவுனுக்கு ரெண்டுக்குமே வந்து ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது போக நம்ம என்ன பண்ணிக்கலாம், மெட்டீரியல் மேல லோட் ஏத்திட்டோம், வண்டி ஃப்ரீயா இருக்கும், இறக்குறதுக்கு வந்து அந்த லிவர் அமுத்தினா போதும், ஃப்ரீயா இருக்கு. அது பிடிச்சோன்னா நமக்கு இறங்கி ஃப்ரீயா இறங்கி அது மறுபடியும் நம்ம ஏத்தணும் வந்து ரிமோட்ல ஏத்திக்கலாம். ஓகே ஓகே. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். ஆமா, இப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டார் லைஃப் கொஞ்சம் அதிகமாகும். ஓகே. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிஷினோட ரன்னிங் டைம் கொஞ்சம் கம்மியாகும். ஓகே ஓகே. அது போக டபுள் சைடு கூலிங் ஃபேன் ஆப்ஷன் இருக்குங்காட்டி உங்களுக்கு மோட்டர் சீக்கிரம் வந்து என்ன ஆகாது, ஹீட்டும் ஆகாது, மிஷின் லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது எப்படி இந்த ஸ்டாண்ட் செட் பண்றது அதோ சார் சொல்றீங்களா? இப்போ வந்து இதுக்குன்னு டெமோ வீடியோ வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா, இப்போ நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு டெமோ வீடியோ வந்து அவங்க வீடியோ அமுச்சு அனுப்பிச்சு விட்டுருவோம். விட்டுருவோம். மொத்தமா பாத்தீங்கன்னா 8 நெட் போல்ட் தான். எல்லாமே வந்து டிஸ்மேண்டில் பண்ண மோட்டர் தான் இது. பாருங்க இங்க ஒரு நெட் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இந்த நெட்டை நம்ம எடுத்துட்டோம்னா இந்த பார்ட் செப்பரேட்டா வந்துடும். ஓகே. இந்த 4 சப்போர்ட்டிங் பைப்புக்கு வந்து 4 நெட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு இந்த மாதிரி லோடுல வச்சிருக்கீங்க? இது வந்து ஏன் லோடு வச்சிருக்கேன்னா, இப்போ வந்து ஒரு 100 கிலோ எடுக்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்க. நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு 30 கிலோ லோடு வைக்கிற மாதிரி இருக்கும். மூணுல ஒரு பங்கு லோடு வந்து வச்சோம்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டு வந்து அப்படியே வெளியே வந்து இதாகாம இருக்கும். அதுக்கு வேண்டி அந்த லோடு வைக்கிறது. ஓகே ஓகே. இப்போ நீங்க 300 கிலோ எடுக்கிற மாதிரி இருந்தா அங்க அந்த இடத்துல வந்து ஒரு 200 கிலோ லோடு வந்து என்ன வச்சாகணும், சேஃப்டிக்கு வந்து வச்சாகணும். சரிங்களா? இதோட நம்ம டெமோ வீடியோவை கொடுத்துருவோம். இதுவோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணி நம்ம கேட்டாங்க வீடியோ காலில் நம்ம என்ன பண்ணிடுவோம், சொல்லி கொடுத்துருவோம். சொல்லி கொடுத்துருங்க. சார் எல்லாம் ஓகே சார். சரிங்க. இப்போ உங்க லோக்கல் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. சரிங்க. இந்த வெளியூர்ல எல்லாம் இருப்பாங்களா, அப்போ உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து கூப்பிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து இந்த பொருள் சார் நீங்க இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து எல்லா ஊருக்கும் வந்து டிராவல்ஸ் இருக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சர்வீஸ் எல்லாமே இருக்கு. ஓகே சார். அவங்க இன்னைக்கு நம்மளோட ஆர்டர் பண்ணாங்க வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணி டெலிவரி வந்து டிரான்ஸ்போர்ட்ல புக்கிங் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு அங்க ஆமா போயிடும். கொடுத்துடலாம். அது வந்து 300 கிலோமீட்டருக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு நாளே வந்து என்ன பண்ணிடலாம், டெலிவரி கொடுத்துடலாம். ஓகே. இன் கேஸ் வந்து 350 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல இருந்து 1.5 நாள் பக்கம் ஆகுது. நம்ம வந்து வீடியோ மேக்ஸிமம் 2 டேஸ்ல போயிடும். மேக்ஸிமம் 2 நாள்ல வந்து என்ன பண்ணி வந்து டிஸ்பேச் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்ளையே பண்ணிடலாம் நம்ம. ஓகே. இந்த மோட்டர் பாத்தீங்கன்னா வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? சார் இப்போ இந்த மோட்டருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்டர் இருக்கு பாத்தீங்களா, மோட்டருக்கு வர ரோட்டருக்கு வந்து 6 மாசம் வாரண்டி கொடுக்குறோம். ஓகே. இது போக பாத்தீங்கன்னா சர்வீஸ் வந்து நம்ம லைஃப் டைம் ஃப்ரீயாவே கொடுத்துறோம். ஃப்ரீயாவே சர்வீஸ் பண்ணி ஆமா கொடுத்துருவீங்க. நம்மள்ட்ட 1 மாசம் வாங்கிட்டு போனாங்க கம்ப்ளைண்ட், 2 மாசம் கம்ப்ளைண்ட் அப்படி அந்த மாதிரி 5 வருஷம் யூஸ் பண்றாங்க, இல்ல 10 வருஷம் யூஸ் பண்றாங்க, எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் ஏதோ கம்ப்ளைண்ட் ஆச்சு வச்சுக்கோங்க, நம்ம சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. இன் கேஸ் இல்ல இது நமக்கு வந்து ஸ்பேர் ஏதோ உடஞ்சு போச்சு அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல மட்டும் நம்ம ஸ்பேருக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுவோம். சர்வீஸ் காசு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறோம், ஸ்பேருக்கு மட்டும் நம்ம சார்ஜ் பண்ணுவோம். இப்போ வந்து வெஹிக்கிள் வாங்குறீங்க, ஃபர்ஸ்ட் 3 சர்வீஸ் ஆயில் சர்வீஸ் வந்து ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. ஓகே. ஆயிலுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. என்னென்ன ஸ்பேர் மாத்திரம் அதுக்கு உண்டான சார்ஜ் மட்டும் பண்ணும்போது தவிர சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. நீங்க வந்து எப்ப வந்தாலும் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவீங்க, ஆமா. ஸ்பேர் மட்டும் சார்ஜ் வாங்கி. பண்ணி ஆமா பாருங்க. இப்போ இன்கேஸ் இப்போ வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் நான் சொன்னது வந்து வீடியோவில் கரெக்டாக விளங்கல, இனி மேலே ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நம்ம கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணுங்க, எல்லாம் கிளியராக சொல்லிடலாம். இன்கேஸ் இப்போ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் நமக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, பெஸ்ட் பேஸாக பண்ணி கொடுத்துடலாம். ஓகே சார். தேங்க்யூ.